कृपया ध्यान दीजिए, गाड़ी संख्या 134113 फरक्का एक्सप्रेस मालदा टाउन से चलकर सुल्तानपुर, लखनऊ, कानपुर सेंट्रल, दिल्ली जंक्शन के रास्ते भटिंडा को जाने वाली பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 26 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். Platform
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும்.
चाहिए। गाड़ी संख्या 1341 फरक्का एक्सप्रेस मालदा टाउन से चलकर सुल्तानपुर, लखनऊ, कानपुर सेंट्रल, दिल्ली जंक्शन के रास्ते भटिंडा को जाने वाली कुछ ही समय में प्लेटफॉर्म क्रमांक 9 पर आ रही है। பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 3வது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும்.